இயக்கத்தின் விழா வாழ்த்து 1938 இந்நாட்டான் இங்கு பிறந்து வாழ்ந்தான் என் நாட்டையும் புறங்காணும் புகழுடையான். இந்நாட்டான் இங்கு பிறந்து வாழ்ந்தான் என் நாட்டையும் புறங்காணும் புகழுடையான். தமிழ்நாட்டான் தலைகுனிந்தான் இதோ நிமிர்ந்தான் இனி கொளித்துவிட்ட உமிகள்தாம் குள்ளநரி கூட்டத்தார். தமிழ்நாட்டான் தலைகுனிந்தான் இதோ நிமிர்ந்தான் இனி கொளுத்திவிட்ட உமிகள் தாம் குள்ளநரி கூட்டத்தார். பழித்து விட்டான் பகுத்தறிவால் பக்தி மதம் கடவுளர் எல்லாம் பால் பால் பால். கற்பனையே கடவுள் 1938 கற்பனையே கடவுள். கால வெள்ளத்தில் கரைந்திடுமே அந்த கற்பனையே கடவுள். கற்பனையே கடவுள். கால வெள்ளத்தில் கரைந்திடுமே அந்த கற்பனையே கடவுள். சாந்தா பழனியப்பன் நாடகத்தில் இடம்பெற்றவை. பன்னீர் செல்வமே 1940 லண்டனில் இருந்த இந்திய அமைச்சருக்கு ஆலோசகராக பணியாற்ற திராவிட தளபதி ஏ.டி. பன்னீர்செல்வம் அவர்கள் லண்டன் சென்றபோது விமானம் ஓமன் கடலில் வீழ்ந்து மூழ்கியது. மறைந்த பன்னீர்செல்வம் அவர்களை பற்றி முரசொலியில் கலைஞர் தமது இளம் வயதில் எழுதிய கண்ணீர் சித்திரம் இது. இருட்டறையில் இரு கண்கள் மூடிக்கொண்டு உருட்டுகின்றார் உலகத்தார் என்று சொல்வோர் அழுதட்டும் அறியாமை. இருட்டறையில் இரு கண்கள் மூடிக்கொண்டு உருட்டுகின்றார் உலகத்தார் என்று சொல்வோர் அழுந்தட்டும் அறியாமை. அதை உணர்த்த முழங்கிற்று பெரியாரின் முரசு ஒலி. அவ்வழி வந்தோன் அன்பன் தோழன் அருமை செல்வன் அறிவியக்க வீரன் ஞாயிற்றின் நல்வொளியில் ஆயிற்று காலம் என்று அகன்றுவிட கருக்கள் அங்கே. கிழக்கினில் கிளம்பிய காலை கதிரவன் வெடுக்கென வீழ்ந்தான் கடலில் என்றால் வையம் கலங்காதோ. கிழக்கினில் கிளம்பிய காலை கதிரவன் வெடுக்கென வீழ்ந்தான் கடலில் என்றால் வையம் கலங்காதோ. வாடி வதங்காதோ. இருள் நீங்கி ஒளி பெறவே இந்நாடு முந்துங்கால் மருள் சூழ்ந்த சாவு மேகம் இளங்கதிரை மறைத்ததுவே. குன்றெடுக்கும் நெடுந்தோழன் குலத்தினனே கொன்றொழிக்கும் கொடுவாளால் குள்ளநரி கும்பலின் குலைபிடுங்க குகைவிட்டு வெளிவந்த சிங்க ஏரே. மலைத்தோளா மாணிக்க குன்றே பழச்சுளை உன் பேச்சு பார்வையிலே பனி வீச்சு. நீ போய்விட்டாய் நின்னோடு நின் புகழ் போவுமோ. பன்னீர் செல்வமே உன் பால்வடியும் முகமெங்கே பாண்டியன் மீசை எங்கே. பசியேறிய வெறிக்கடலின் பாலலைகள் ஓய்ந்தனவா உனை தின்று. பசியேறிய வெறிக்கடலின் பாலலைகள் ஓய்ந்தனவா உனை தின்று. தின்னட்டும் தின்று மகிழட்டும் என்றும் எண்ணட்டும் திருவிடத்தார் என்றே எங்கும் ஒளித்தாய். பணத்தினில் பிறந்து பணத்தினில் வளர்ந்தும் பாட்டாளி குணத்தினை எங்கெனம் கற்றாய். கோமானே யாம் அழுதது உமக்கு. கோமானே யாம் அழுதது உகுத்த கண்ணீர் ஓமான் கடல் ஆயிரத்தை வெற்றி கொள்ளும். பழுதற்ற திராவிட பொன்னாடு பழமை மது உண்ட மக்கள் எல்லாம் விழித்தெழுதல் இது காண்டால். நின் பணிக்கு காணிக்கையாம் சுற்றி எதிர்ப்புகள் சூறாவளியாய் சீரிடினும் வெற்றி எமக்கே என்று வெளி கிளம்பி விட்டோம். பஞ்சைகள் அல்லர் நாங்கள் தஞ்சை காவலன் சந்ததியார். பஞ்சைகள் அல்லர் நாங்கள் தஞ்சை காவலன் சந்ததியார். வீழ்ந்திட நேரிடினும் நின் செயல்பாடி வீழ்ந்திடுமே. வீழ்ந்திட நேரிடினும் நின் செயல்பாடி வீழ்ந்திடுவோம். வருணமா மரணமா சிதம்பரம் வர்ணாசிரம மாநாட்டினை கண்டித்து கலைஞர் எழுதியது 1944. பரணி பலபாடி பாங்குடன் வாழ்ந்த பைந்தமிழ் நாட்டில் சொரணை சிறிது மிலா சுயநலத்து சோதாக்கள் சில கூடி. பரணி பலபாடி பாங்குடன் வாழ்ந்த பைந்தமிழ் நாட்டில் சொரணை சிறிது மிலா சுயநலத்து சோதாக்கள் சில கூடி. வருணத்தை நிலைநாட்ட வகையின்றி காரணங்கள் போட்டாலும் மரணத்தின் உச்சியிலே மானங்காக்க மரத்தமிழா போராடு. வகையின்றி காரணங்கள் போட்டாலும் மரணத்தின் உச்சியிலே மானம் காக்க மரத்தமிழா போராடு. பெரியார்
1945ஆம் ஆண்டு. இனத்தினிலே கோளாறு புகுத்தி வைத்தோர் இடிமுழக்கம் கேட்டது போல் திணறிப் போனார் பின்னி வைத்த மதக்கடவுள் மடத்தன்மை எல்லாம் மின்னலது வேகத்தில் ஓடியது காண். இனத்தினிலே கோளாறு புகுத்தி வைத்தோர் இடிமுழக்கம் கேட்டது போல் திணறிப் போனார் பின்னி வைத்த மதங்கடவுள் மடத்தன்மை எல்லாம் மின்னலது வேகத்தில் ஓடியது காண். பாராட்டி போற்றி வந்த பழமை லோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடியுது பார். பாராட்டி போற்றி வந்த பழமை லோகம் ஈரோட்டு பூகம்பத்தால் இடியுது பார். ஈவேரா என்ற வார்த்தை இந்நாட்டு ஆரியத்தின் அடிபீடம் ஆட்டுகின்ற சூறாவளியாம். ஈவேரா என்ற வார்த்தை இந்நாட்டு ஆரியத்தின் அடிபீடம் ஆட்டுகின்ற சூறாவளியாம். அவர் வெந்தாடி அசைந்தால் போதும், கண் ஜாடை தெரிந்தால் போதும். கருப்புடை தரித்தோர் உண்டு நறுக்கிய திரும்பும் வாள்கள். அவர் வெந்தாடி அசைந்தால் போதும், கண் ஜாடை தெரிந்தால் போதும். கருப்புடை தரித்தோர் உண்டு நறுக்கிய திரும்பும் வாள்கள். களம் கண்டு 1945ஆம் ஆண்டு. தங்கத்தின் உருக்கில் வந்த தனித்ததோர் ஒளியைப் போல செங்கதிர் உதயமாகும் செவ்வானம் வெட்கியோட. தங்கத்தின் உருக்கில் வந்த தனித்ததோர் ஒளியைப் போல செங்கதிர் உதயமாகும் செவ்வானம் வெட்கியோட. மங்கிய தமிழர் வாழ்வை மடத்தனம் மடித்ததென்று பொங்கியே எழுந்தார் பெரியார். புதுமை காளைகள் கோடி உறுதியாய் கூறுகின்றார் குருதிதான் பணயம் என்று. கருதியே சொல் தமிழா, களம் கண்டு நானாதா செவ்வானம். தோல்வி எப்பொழுது? 1945ஆம் ஆண்டு. சுண்டெலி வந்ததென்று சூரப்பூனை அடுப்பின் அண்டையில் பதுங்க. அரவம் ஒன்றோடி ஓட கண்ட கீரிப்பிள்ளை கலங்கியே வியர்த்து நிற்க. மண்டலத்தில் இல்லா இம் மாபெரும் வேடிக்கைகள் வந்தமிழ் நாட்டில் வந்தால் வாகை சூடி வாழ்ந்திருந்து சண்டைக்கு சளைக்காத சிங்கத்தமிழாக்களை எல்லாம் நண்டுக்கு பயந்தொழித்த நரியே போல் அந்நிய வெண்டைக்காய் வீரரிடம் வெற்றிகளை கொடுத்திடுவார். சுண்டெலி வந்ததென்று சூரப்பூனை அடுப்பின் அண்டையில் பதுங்க. அரவம் ஒன்று ஓடி ஓட கண்ட கீரிப்பிள்ளை கலங்கிய வியர்த்து நிற்க. மண்டலத்தில் இல்லா இம் மாபெரும் வேடிக்கைகள் வந்தமிழ் நாட்டில் வந்தால் வாகை சூடி வாழ்ந்திருந்து சண்டைக்கு சளைக்காத சிங்கத் தமிழாக்களை எல்லாம் நண்டுக்கு பயந்தொழிந்த நரியை போல் அந்நிய வெண்டைக்காய் வீரரிடம் வெற்றிகளை கொடுத்திடுவார். எச்சரிக்கை 1945ஆம் ஆண்டு. புலிநிகர் இளைஞர் புறப்பட்டார், எலிநிகர் தோழர் எதிர்பட்டால். புலிநிகர் இளைஞர் புறப்பட்டார், எலிநிகர் தோழர் எதிர்பட்டால். சிறுத்தையின் உருமல் சிங்கத்தின் சீற்றம். கருத்த கழுதையே அங்கேன் கணக்கிறாய், கருத்த கழுதையே அங்கேன் கணக்கிறாய். உரை விட்டெழுந்தது உடைவாள் தோளா, உரை விட்டெழுந்தது உடைவாள் தோளா. மறைவிடம் தேடிடு மடிந்து போவாய். ஆண்ட இனத்தால் மீண்டும் முற்றுகை மண்டியிடும், ஆண்ட இனத்தால் மீண்டும் முற்றுகை மாண்டிடும் புழுவே மகுடம் கலற்று. இன்னுமா கூச்சல் 1945ஆம் ஆண்டு. காவிரியின் கரையினிலே பெண்ணையின் பாய்ச்சலிலே சரிதமில்லை சரிதமில்லை ஐயகோ தமிழ்நாடு. காவிரியின் கரையினிலே பெண்ணையின் பாய்ச்சலிலே சரிதமில்லை சரிதமில்லை ஐயகோ தமிழ்நாடே. ஆரம்பம் கங்கையிலாம் பாண்டியர் ஆண்டதை யார் கண்டார்? சேரர் செழிப்பை செதுக்கியதவர், சேரர் செழிப்பை செதுக்கியவர் சோழர் வளப்பம் சொன்னதும் உண்டோ? செருப்பாண்ட கதைதான் சரித தொடக்கம். மறுப்பவரெல்லாம் மானம் விற்றார், மாற்றி அமைத்திட மாணவர் வந்தார். பளிச்சென பாய்வர் பாசறை வீரர், இழித்த வாயரே இன்னுமா கூச்சல். மறுப்பவரெல்லாம் மானம் விற்றார், மாற்றி அமைத்திட மாணவர் வந்தார். பளிச்சென பாய்வர் பாசறை வீரர், இழித்த வாயரே இன்னும் கூச்சமா. புறநானூற்று தாய் 1 1945ஆம் ஆண்டு.
குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல்வாள். குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல்வாள் வரிசையாய் அமைந்திருக்கும். வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும். குடிசைதான் ஒரு புறத்தில் கூறிய வேல்வாள் வரிசையாய் அமைந்திருக்கும். வையத்தை பிடிப்பதற்கும் வெம்பகை முடிப்பதற்கும் வடித்து வைத்த படைக்கலம் போல் மின்னும் மிளிரும். புலியின் குகையினிலே அழகில்லை புதுமையன்று. கிளியும் மெய் சிலிர்ப்பும் கீழிறங்கும் தன்மையும் தலைகாட்டா. மானத்தின் உறைவிடம் மறவன் மாளிகை. இல்லத்து வாயிலிலே கிண்ணத்து சோற்றோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியெண்ணம் எடுத்து போட்டால் பெருநரை கிளவி ஒருத்தி. மறவன் மாளிகை. இல்லத்து வாயிலிலே கிண்ணத்து சோற்றோடு வெள்ளத்தை சிறிது கலந்து வயிற்றுக்குள் வழி அனுப்ப பொக்கை வாய்தனை திறந்து பிடியெண்ணம் எடுத்து போட்டால் பெருநரை கிளவி ஒருத்தி. ஓடி வந்தான் ஒரு வீரன் ஒரு சேதி பாட்டி என்றான். ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி. ஆடி வந்த சிறுமி போல் பெருமூச்சு வாங்குகின்றாய் ஆண்மகனா நீ தம்பி. மூச்சுக்கு மூச்சு இடைவேளை ஏற்படட்டும் பின் பேச்சுக்கு தொடக்கம் செய் என்றால் அந்த கிண்டலுக்கு பேர் போன கிழட்டு தமிழச்சி. வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். வேடிக்கை நேரம் இதுவல்ல பாட்டி, உன் வாடிக்கை கேலியை விட்டுவிடு, மடிந்தான் உன் மகன் களத்தில் என்றான். மனம் முடிந்து நிமிர்ந்தால் தாய்க்கிழவி ஒரு முறை. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு. தாயம் ஆடுகையில் காய்களை வெட்டுவதுண்டு. களமும் அதுதான். காயம் மார்பிலா முதுகிலா. கலர்வாய் என்றாள். முதுகில் என்றான். கிழவி துடித்தனள். இதயம் வெடித்தனள். வாளை எடுத்தனள். முடிவு ஒலித்த திக்கை நோக்கி முடுக்கினாள் வேகம். கோழைக்கு பால் கொடுத்தேன் குப்புற வீழ்ந்து கிடக்கும் கோழைக்கு பெயர் போர் வீரனாம். முன்பொரு நாள் பாய்ந்து வந்த ஈட்டிக்கு பதில் சொல்ல மார்பை காட்டி சாய்ந்து கிடந்தார் என் சாகாத கண்ணாளர். அவருக்கு பிறந்தானா? அடடா மானமெங்கே? குட்டிச்சுவருக்கும் கீழாக வீழ்ந்து பட்டான். இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கும். இமய வரம்பினிலே வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்பினிலே இசை துடிக்கும். அதுவும் மானம் மானம் என்றே ஒலிக்கும். மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமா நீ. மதுவும் சுறாவும் உண்டு வாழும் மானமற்ற வம்சமா நீ. ஏடா மரத்தமிழ் குடியிலே மாசு தூவி விட்டாய். மார்பு கொடுத்தேன் மகனாய் வளர்த்தேன். தின்று கொழுத்து திமிர் வாய்ந்த தோள்கள் எங்கே? மார்பு கொடுத்தேன் மகனாய் வளர்த்தேன். தின்று கொழுத்த திமிர் வாய்ந்த தோள் எங்கே? தினவெடுக்கவில்லையா அந்தோ வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோழையே. வேலுக்கு வழி சொல்ல வகையற்ற கோழையே, என் வீரப்பாலுக்கு வழி சொல்வாய் என்று கதறினாள். என்பதை நெருங்கிய ஏழை கிழவி சென்றரங்கு செருமுனையில் சிதறி கிடந்த செந்தமிழ் காளைகளை புரட்டி பார்த்தாள். அங்கு நந்தமிழ் நாட்டை காக்க ஓடிற்று இரத்த வெள்ளம். பின குவியலிலே பெருமூச்சு வாங்க நடந்தாள். மனப்பந்தலிலும் அந்த மகிழ்ச்சி இல்லை. மகன் பிறந்த போதும் மகிழ்ச்சிக்கு எல்லை உண்டு. அவன் இறந்து கிடந்தான் ஈட்டிக்கு மார்பு காட்டி. இதை கண்டால் இதயம் குளிர்ந்தாள். எதை கண்டாலும் இனி கவலை இல்லை, என் மகன் வீரனாய் இறந்தான் என்றாள். எதை கண்டாலும் இனி கவலை இல்லை, என் மகன் வீரனாய் இறந்தான் என்றாள். அறுத்தெறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை. அடடா அறுத்தெறிய இருந்தேன் அவன் குடித்த மார்பை. அடடா கருத்தெறிய பொய் சொன்ன கயவன் எங்கே? வாளிங்கே அவன் நாக்கெங்கே? இதற்கான கரு புறநானூறு 278. நரம்பெழுந்துளறிய நிரம்பா மென்தோல் முளரி மருங்கின் முதியோல் சிறுவன் படையழிந்து மாறினன் என்பலர் கூற மண்டமர் குடைந்தனாயின் உண்டவென் முளையறுத்திடுவேன் யான் என சினையி கொண்ட வாளோடு படுபினம் பெயராய் செங்கலந்துழல்வோல் சிதைந்ததுவேராகி
படுமகன் கிடக்கை காணு ஈன்ற ஞான்றினும் பெரிதுவந்தனலே காக்கை பாடினார் நச்சிக்கினியார் நச்செல்லையார். நியாயத்தராசு 1945ஆம் ஆண்டு. புண்ணுக்கு மருந்திட்டு ஆற்ற வழி தேடிடுவாய் கண்ணுக்குள் பாவை போல் உருண்டிடும் உள்ளம். புண்ணுக்கு மருந்திட்டு ஆற்ற வழி தேடிடுவாய் கண்ணுக்குள் பாவை போல் உருண்டிடும் உள்ளம். கைம்பெண்ணுக்கு இருப்பதையும் உணர்ந்திடுவாய். என் மனைவி இறந்திட்டால் வேறு மனம் வேண்டும் என்பாய். பின் நீ சாவும் முனை அடைந்திட்டால் உன் மனையால் காவு கொடுக்க வேண்டுமோ காதல்தனை. என் மனைவி இறந்திட்டால் வேறு மனம் வேண்டும் என்பாய். பின் நீ சாவு முனை அடைந்திட்டால் உன் மனையால் காவு கொடுக்க வேண்டுமோ காதல்தனை. ஏற்பாரோ 1945ஆம் ஆண்டு. தருமனும் பீமனும் மற்றும் மூவரும் போதாமற் கருணையும் காதலித்தால் பாஞ்சாலி. தருமனும் பீமனும் மற்றும் மூவரும் போதாமல் கருணையும் காதலித்தால் கருணனையும் காதலித்தால் பாஞ்சாலி. அடடா, லக்குமியும் பார்வதியும் இசைச்செல்வி கலைமகளும் கடலைதனை வறுக்கவில்லை கற்பிழந்த காரணத்தால். அடடா, லக்குமியும் பார்வதியும் இசைச்செல்வி கலைமகளும் கடலைதனை வறுக்கவில்லை கற்பிழந்த காரணத்தால். இந்திரனுக்கு உடன்பட்டால் அகல்யே எனும் ரிஷிகுலத்தால். இந்திரனுக்கு உடன்பட்டால் அகல்யே எனும் ரிஷிகுலத்தால். சந்திரனை காமுற்றால் தாரையாம் தவப்பெண்ணால். சந்திரனை காமுற்றால் தாரையாம் தவப்பெண்ணால். இத்தனை புராணத்தையும் இந்நாட்டு பண்டிதர்கள் முத்தமிழ் தீட்டி தந்தார் முதுகெலும்பு வளைந்ததாலே. இத்தனை புராணத்தையும் இந்நாட்டு பண்டிதர்கள் முத்தமிழில் தீட்டி தந்தார் முதுகெலும்பு வளைந்ததாலே. மழை வந்தெதிர்த்த போதும் கற்பு குலையோம் என வீரமொழி பேசும் பெண்டீர் மேற்சொன்ன பெண்கள் எல்லாம் தெய்வம் என்றால் ஏற்பாரோ மானமுள்ளார் உங்கள் பேச்சை. மழை வந்தெதிர்த்த போதும் கற்பு குலையோம் என வீரமொழி பேசும் பெண்டீர் மேற்சொன்ன பெண்கள் எல்லாம் தெய்வம் என்றால் ஏற்பாரோ மானமுள்ளார் உங்கள் பேச்சை. வா 1945ஆம் ஆண்டு. நக்கி குடிக்கின்றார் நம்புலவர் கலை ரசத்தை. நக்கி குடிக்கின்றார் நம்புலவர் கலை ரசத்தை சொக்கி துதிபாடும் சோதரனே புரட்டிப்பார். ஆபாசத்தை அழகு தட்டில் ஊற்றி பாயாசம் என்று உரைத்தால் பருகுவரோ பண்டிதர். ஆபாசத்தை அழகு தட்டில் ஊற்றி பாயாசம் என்று உரைத்தால் பருகுவரோ பண்டிதர். கம்பரும் கிளாரும் நம்மரும் திருநாடு. கம்பரும் கிளாரும் நம்மரும் திராவிடத்தில் வெம்பிய கலை வகுத்தார். கருத்துக்கலையா கட்டுப்பாட்டு கலையா வெறுத்தொதுக்கும் காலமே வேகமாய் நீ வா. நக்கி குடிக்கின்றார் நம் புலவர் கலை ரசத்தை சொக்கி துதிபாடும் சோதரனே புரட்டிப்பார். ஆபாசத்தை அழகு தட்டில் ஊற்றி பாயாசம் என்று உரைத்தால் பருகுவரோ பண்டிதர். கம்பரும் கிளாரும் நம்மரும் திராவிடத்தில் வெம்பிய கலை வகுத்தார். கருத்துக்கலையா கட்டுப்பாட்டு கலையா வெறுத்தொதுக்கும் காலமே வேகமாய் வா நீ. எரிமலை 1945ஆம் ஆண்டு. வேகத்திலே காற்றடித்தால் மேகம் தன் உருமாறும் பணம் மோகத்திலே பாய்ந்து விட்டால் கொள்கை மாறும். வேகத்திலே காற்றடித்தால் மேகம் தன் உருமாறும் பணம் மோகத்திலே பாய்ந்து விட்டால் கொள்கை மாறும். சான்றுகள் தேவை என்றால் சேலத்தில் தோன்றிய திட்டம் கண்டு தொகையரா பாடியவர் பலருண்டு. சான்றுகள் தேவை என்றால் சேலத்தில் தோன்றிய திட்டம் கண்டு தொகையரா பாடியவர் பலருண்டு. பட்டம் பெறும் நோக்கம் பகுத்தறிவு கட்சிக்கு ஆகாதென சட்டம் வகுத்த பின்னர் சாய்ந்தனர் சலக்கர். பட்டம் பெறும் நோக்கம் பகுத்தறிவு கட்சிக்கு ஆகாதென சட்டம் வகுத்த பின்னர் சாய்ந்தனர் சலக்கர். சரிந்து விடவில்லை சதிகாரரே கட்சி. சரிந்து விடவில்லை சதிகாரரே கட்சி புரிந்து கொள்வீர் புகையும் எரிமலை புன்னகை அருவி என்று. யார் தேவை 1945ஆம் ஆண்டு.
எழுச்சியும் காணுதற்கு எழுந்து வந்த காளைகால், விழிச்சியுற்ற திராவிடத்தின் வீரமிக்க குழந்தைகால் வருக. ஈட்டியின் முனைகளே இருங்கள், தீட்டிய கூர்வார்களே திட்டம் இதோ. ஈட்டியின் முனைகளே இருங்கள், தீட்டிய கூர்வாள்களே திட்டம் இதுவோ. கட்டிய நாய்கள் அல்ல நாம் எட்டிய மட்டும் பாய்வதற்கு, கட்டிய நாய்கள் அல்ல நாம் எட்டிய மட்டும் பாய்வதற்கு. தட்டிய மாத்திரத்தில் தர்க்கர் கொள்கை உருள வேண்டும், தட்டிய மாத்திரத்தில் தர்க்கர் கொள்கை உருள வேண்டும். விருப்பம் உள்ளவராம் வெறும் பதவியில் பல பேர், விருப்பம் உள்ளவராம் வெறும் பதவியில் பல பேர் அவர் வேண்டாம். நெருப்பின் பொறிகளே நீங்கள்தாம் தேவை. மாணவர் எழுச்சி 1945 ஆண்டு. சேரர் வாழ்ந்த சிறப்பிடம் எங்கே? வீர பாண்டியர் அரசேன் கவிழ்ந்தது. சேரர் வாழ்ந்த சிறப்பிடம் எங்கே? வீரர் பாண்டியர் அரசேன் கவிழ்ந்தது. சோழர் உளவிய சோர்விலா நாட்டில் கோளை கொள்கை குவிந்தது எவ்விதம்? சோழர் உளவிய சோர்விலா நாட்டில் கோளை கொள்கை குவிந்தது எவ்விதம்? வெடித்தன விழாக்கள் வெதும்பிய மனதில். குடித்திடுவோம் உயிர் கொடுத்திடுங்கள் நாட்டை, குடித்திடுவோம் உயிர் கொடுத்திடுங்கள் நாட்டை. உரிமைகள் வேண்டாமெனும் பெரும் உபதேசம். நரிகளின் ஊளை நாட்டு வெறிபிடித்த காளைகளே, கிளிபிடித்த மனிதர்களை காரி உமிழுங்கள். புலி வாழ்வின் உச்சியிலே புதுமைதனை பொறித்திடுவோம். புயல் என அறிக 1945 ஆண்டு. எரிபத்தர் எதிரிகளை மழுவால் வதைத்தார், எரிபத்தர் எதிரிகளை மழுவால் வதைத்தார். முறிபட்டார் தாய் தந்தை மனைவி மக்கள் கோட்புலியால், முறிபட்டார் தாய் தந்தை மனைவி மக்கள் கோட்புலியால். நிலைக்களமாம் அன்புக்கு சைவம் என்பீர், நிலைக்களமாம் அன்புக்கு சைவம் என்பீர். கொலைகளத்தில் குலைச்சிறையால் சமணர் செத்தார், கொலைகளத்தில் குலச்சிறையால் சமணர் செத்தார். தலைக்கணம் பிடித்து பிதட்டுகின்ற மெய்யன்பீர், வலைக்குள் மாட்டிட வளர்த்து வந்த புராணத்தை, வலைக்குள் மாட்டிட வளர்த்து வந்த புராணத்தை சாக்காட்டால் மோதி சடுதியில் சாய்த்திடுவோம். பூக்காட்டில் புகுந்து வரும் தென்றல் அல்ல நாங்கள் புயல் என அறிவீர். வலைக்குள் மாட்டிட வளர்த்து வந்த புராணத்தை சாக்காட்டால் மோதி சடுதியில் சாய்த்திடுவோம். பூக்காட்டில் புகுந்து வரும் தென்றல் அல்ல நாங்கள் புயல் என அறிவீர். கேட்டதுண்டோ 1945 ஆண்டு. 300 400 வேலியேன் முதலாளியே, 300 400 வேலியேன் முதலாளியே, உன்னாலே ஓர் ஏழை உயர்ந்ததுண்டா என்று எந்நேரம் கேட்டிடும் எம் நாட்டு தோழா. 300 400 வேலியேன் முதலாளியே, உன்னாலே ஓர் ஏழை உயர்ந்ததுண்டா என்று எந்நேரம் கேட்டிடும் எம் நாட்டு தோழா. உரமான உனது நெஞ்சின் வினாவை வரவேற்று உபசரித்து மகிழ்கின்றேன். மரமாவாய் என் கேள்வி எழுந்தவுடன். கல்லுக்கு 1000 வேலி ஆலயத்தில் உண்டு நண்பா, கல்லுக்கு 1000 வேலி ஆலயத்தில் உண்டு நண்பா. புல்லுக்கும் பயனில்லை புலம்புகின்றார் ஏழை மக்கள், புல்லுக்கும் பயனில்லை புலம்புகின்றார் ஏழை மக்கள். பல்லிடுக்கால் ஒரு வார்த்தை பாரத வீரா நீ கேட்டதுண்டோ, பல்லிடுக்கால் ஒரு வார்த்தை பாரத வீரா நீ கேட்டதுண்டோ. பச்சைக்கிளி 1953 ஆண்டு. சுரைக்காய் பிஞ்சின் தலையில் மிளகாய் பழத்தை செருகி இடையில் மல்லிகை இலைகள் சிறகாய் பின்புறம் தாளை மடலை வைத்தால் பச்சை கிளியே. சுரைக்காய் பிஞ்சின் தலையில் மிளகாய் பழத்தை செருகி இடையில் மல்லிகை இலைகள் சிறகாய் பின்புறம் தாளை மடலை வைத்தால் பச்சை கிளியே. உன்போல் படைப்பு, உன்போல் படைப்பு, வட்டத்தலையே சிவப்பு மூக்கே, சின்ன இறகே நீண்ட வாளே, கண்ணர் கிளியே சொன்னது பிசக்கா. வருணனை கேட்டு வாழ்த்த மறுப்பாய், புகழ் சொல் கேட்டும் போற்றிட மாட்டாய். காரணம் அறிவேன் சின்ன கிளியே, கூண்டில் உன்னை போட்டதனாலே. தூண்டிற்புழுவாய் துடிக்கிறாய் நீ, தூண்டிற்புழுவாய் துடிக்கிறாய் நீயும். சிறையில் உன்னை அடைத்து மகிழ்ந்தேன் இன்று தெரிந்தேன். சிறை மிக கொடிது, சிறை மிக கொடிது.
மன்னித்திடுவாய் மன்னித்திடுவாய், பொன்மொழி பாவாய் மன்னித்திடுவாய், என் சிறை முடிந்தும் உன் சிறை உடைப்பேன், சிறையின் கஷ்டம் சிறையால் உணர்ந்தேன், சிறையின் கஷ்டம் சிறையால் உணர்ந்தேன், அடிமை புள்ளே அழகு கில்லாய், அனுபவம் பெற்றேன் அனுபவம் பெற்றேன், வந்ததும் தருவேன் விடுதலை வாழ்வு, பரப்பாய் பரப்பாய் உயர பரப்பாய், கட்டிய கால்கள் விடுபடும் உடனே எட்டிய மட்டும் ஏறி பரப்பாய், கட்டிய கால்கள் விடுபடும் உடனே எட்டிய மட்டும் ஏறி பரப்பாய், எழில் நிற பெண்ணே எங்கும் பரப்பாய், கூண்டில் உன்னை அடைத்தேன் கிளியே மன்னித்து விடுக, கூண்டின் கஷ்டம் புரிந்து கொண்டேன், கூண்டின் கஷ்டம் புரிந்து கொண்டதால் கூண்டு கிளியினை திறந்து விடுவேன், ஆனால் கிளியே கூண்டின் கஷ்டம் புரிந்ததோர் இங்கு ஆண்டிட வந்தார், ஆனால் கிளியே கூண்டின் கஷ்டம் புரிந்தோர் இங்கு ஆண்டிட வந்தார், மாண்டிட எம்மை கூண்டினிலே போட்டார், ஏனோ கிளியே ஏனோ கிளியே பதிலும் சொல்வாய் பச்சை கிளியே, உன்னை நான் அடைத்ததால் என்னை அடைத்தார் என்றே சொல்வாய் நன்று கிளியே, நீ யாரை அடைத்ததால் நான் உன்னை அடைத்தேனோ திருச்சி சிறைச்சாலையில். புறநானூற்று தாய் 2 முரசொலி பொங்கல் மலர் 1955. காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களமமைத்து சேர சோழ பாண்டிய மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று போர் தொடுத்து கொண்டிருந்த காலம் அது. காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களமமைத்து சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று போர் தொடுத்து கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் ஒரு களத்தில் தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தார் தந்தை என்ற செய்தி கேட்டு, தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தார் தந்தை என்ற செய்தி கேட்டு, தணல்வீல் மெழுகானால் தமிழகத்து கிளியொருத்தி, தணல்வீல் மெழுகானால் தமிழகத்து கிளியொருத்தி, அனல் போலும் கண்ணுடனே அயலூர் சென்றிருந்த அவள் கணவனும் வந்திட்டான், புனல் போக்கும் விழியாலே அவள் போர் செய்தி தந்திட்டாள், தந்தை களம்பட்ட செய்திக்கோ தாவித்தாய், தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான். இல்லை அன்பே, முல்லை சூழ் இந்நாட்டு படையில் ஒரு வீரர் குறைந்திட்டால் நல்ல உடையில் ஒரு கிளிசல் வந்தது போலன்றோ, முல்லை சூழ் இந்நாட்டு படையில் ஒரு வீரர் குறைந்திட்டால் நல்ல உடையில் ஒரு கிளிசல் வந்தது போலன்றோ, இனி தடையின்றி நுழைவரே பகைவர் என எண்ணினேன், அடைபட்ட கண்ணீர் அவனை உடைத்து தந்தான், அடைபட்ட கண்ணீர் அணை உடைத்த தந்தாள் என்றாள். அவன் குடிகை விட்டு கிளம்பும் ஒரு புலி என, குகை விட்டு கிளம்பும் ஒரு புலி என, புகை விட்டு கிளம்பும் எரிமலை என பகை வெட்டி சாய்க்கும் வாள் எடுத்தான், குகை விட்டு கிளம்பும் ஒரு புலி என, புகை விட்டு கிளம்பும் எரிமலை என பகை வெட்டி சாய்க்கும் வாள் எடுத்தான், சூளுரைத்தான், சுடர்முகம் தூக்கினான், சுக்கு 100 தான் சூழ்ந்து வரும் பகை என்றான், நாடு மீட்காமல் வீடு திரும்பேன் என்றான், நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திடுக கண்ணே என்றாள், திரும்பி வருவேன், எதற்கும் இப்போது ஒரு முத்தம் இந்தா திரும்பு என்றான், கொடுத்தான் பின் தொடுத்தான் பகைவர் மீது பானம், கொடுத்தான் பின் தொடுத்தான் பகைவர் மீது பானம், போர் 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 என முழங்கிற்று முரசொலி, பார் பார் அந்த பைங்கிலியின் உரிமையாளன், பகைவர் மீது பாய்ந்து கொள்ளும் வீரம் பார் என்று பட்டாளத்து தோழரெல்லாம் ஏந்துரைத்தார், அந்த கட்டாணி முத்தாலும் கண்வழியே சிரித்திட்டாள், அந்த கட்டாணி முத்தாலும் கண்வழியே சிரித்திட்டாள், களத்தினிலே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு, கோட்டைகள் விடுபட்டன, எதிரியின் குதிரை கால்கள் உடைபட்டன, கோட்டைகள் விடுபட்டன, எதிரியின் குதிரை கால்கள் உடைபட்டன, வேலப்படை முறிபட்டது, வேல்கள் பொடிபட்டன, எம் கொற்றவன் படைகள் கொட்டும் பேரிகை கோடி இடி என கேட்டது, எம் கொற்றவன் படைகள் கொட்டும் பேரிகை கோடை இடி என கேட்குது என குதித்திட்டால் புதுப்பெண் அமைத்திட்டால், வீரர்கள் வந்தனர் வெற்றி உன் கணவனுக்கே என்றனர், வீரர்கள் வந்தனர் வெற்றி உன் கணவனுக்கே என்றனர், வேந்தனின் தூதுவர் வந்தனர் வாழ்த்துக்கள் வழங்கினர், வீட்டோரத்து தோழிகள் வந்தனர் வெற்றி நீட்டோலை வாசித்து மகிழ்ந்தனர்,
வீட்டோரத்து தோழிகள் வந்தனர், வெற்றி நீட்டோலை வாசித்து மகிழ்ந்தனர். அந்த அழகி ஆனந்த கண்ணீர் பொழிந்தாள். அப்போது ஏனந்த மனிதன் வந்தானோ இலவு செய்தி சொல்வதற்கு, ஏனந்த மனிதன் வந்தானோ இலவு செய்தி சொல்வதற்கு, என்னருமை பெண்பாவாய் கண்ணல்ல கலங்காதே, என்னருமை பெண்பாவாய் கண்ணல்ல கலங்காதே, களச்செய்தி கடைசி செய்தி கேள் என்றான். அந்தோ மாவிலை தோரணம் கட்டி மணவிழா மேடைதனில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணாளன், மாவிலை தோரணம் கட்டி மணவிழா மேடைதனில் வாழ்விலே ஒன்றானோம் என்று சொன்ன கண்ணாளன், மார்பிலே வேல் தாங்கி நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டான், மார்பிலே வேல் தாங்கி நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டான். ஆவிதான் போன பின்னும் உயிர் வாழும் ஆரணங்கு, ஆவிதான் போன பின்னும் உயிர் வாழும் ஆரணங்கு. அச்சடித்த தமிழ் பதுமை கூவி அழுதாள், அச்சடித்த தமிழ் பதுமை கூவி அழுதாள். கொத்தான மலர் இந்த குடும்பம், அதை கொத்தாமல் கொத்திவிட்ட கொடுஞ்சாவை பழித்தாள். இழித்துரைத்தாள். இனி என்ன மிச்சம், இனி என்ன மிச்சம் என்றும் கனி அழுகி போனதென்றும் கதறி அழுதாள். இனி என்ன மிச்சம் என்றும் கனி அழுகி போனதென்றும் கதறி அழுதாள். பனிவெல்லும் விழிகாட்டி, பனிவெல்லும் விழிகாட்டி பனைவெல்ல மொழி உரைத்து பள்ளியறை கவிபாடும் நாளெல்லாம் மண்தானோ, இனி இது தூங்காத கண்தானோ என அழுதாள். அத்தான் பிணம் கிடக்கும் களம் நோக்கி தொழுதாள். சோகத்தால் வீழ்ந்துவிட்ட அவள் காதில் வெற்றி வேகத்தால் பகைவர் தட்டும் போர் முரசம், சோகத்தால் வீழ்ந்துவிட்ட அவள் காதில் வெற்றி வேகத்தால் பகைவர் தட்டும் போர் முரசம். பட்டதுதான் தாமதம், கெட்டதுதான் கெட்டது நம் குடி, பட்டதுதான் தாமதம், கெட்டதுதான் கெட்டது நம் குடி, முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் என எழுந்தாள். மட்டில்லா புகழ் கொண்ட நாட்டுக்கே அன்றி வீட்டுக்கோ வாழ்வேன் என்றாள், மட்டில்லா புகழ் கொண்ட நாட்டுக்கே அன்றி வீட்டுக்கோ வாழ்வேன் என்றாள். வட்டினினால் நாளி பார்க்கும் விதங்கண்ட தமிழ்நாட்டு மாதரசி, தொட்டிலே இட்டு தான் வளர்த்த தூய செல்வன் அட்டியின்றி கல்வி கற்க ஆழ மரத்தடி ஆசானிடம் சென்றிருக்கும் நினைவு கொண்டாள். தொட்டிலே இட்டு தான் வளர்த்த தூய செல்வன் அட்டியின்றி கல்வி கற்க ஆழ மரத்தடி ஆசானிடம் சென்றிருக்கும் நினைவு கொண்டாள். அங்கு சென்றாள். அம்மா என பாய்ந்தான் அழகு மிகிலும் மழலை மொழி அன்பு தங்கம், அம்மா என பாய்ந்தான் அழகு மிகும் மழலை மொழி அன்பு தங்கம். அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றார், அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரோ என்றான். திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார், கரும்பே நீயும் வா என்று அழைத்தாள். என்ன வாங்கி வந்தார் என்றான். மானம் மானம் அழியாத மானம் என்றாள். மகனே அதை சுவைக்க நீயும் வருக என்றாள். வந்து விட்டான் குலக்கொழுந்து. குடும்ப விளக்கு எரிந்து கொண்டே கூறுகின்றாள், எதிரிகளின் படையெடுப்பால் நம் குடும்பம் தலை உதிர்த்து விட்ட மரமாக போனதடா தம்பி, எதிரிகளின் படையெடுப்பால் நம் குடும்பம் தலை உதிர்த்து விட்ட மரமாக போனதடா தம்பி. கவலை இல்லை, களம் சென்றார் மாண்டார், ஆனாலும் இந்த நிலம் உள்ள வரையில் மானம் காத்தார் என்ற பெயர் பூண்டார். களம் சென்றார் மாண்டார், ஆனாலும் இந்த நிலம் உள்ள வரையில் மானம் காத்தார் என்ற பெயர் பூண்டார். என் மகனே நீயும் தோளில் பல பலம் உள்ள வரையில் பகையை சாடு பரணிப்பாடு, பலம் உள்ள வரையில் பகையை சாடு பரணிப்பாடு, இது உன் தாய் திருநாடு, உடனே ஓடு என தாவி அணைத்து தளிர்மகன் தன்னை சீவி முடித்து சிங்காரித்து இரத்தக்காவி படிந்த வாள் கொடுத்து, தாவி அணைத்து தளிர்மகன் தன்னை சீவி முடித்து சிங்காரித்து இரத்தக்காவி படிந்த வாளை கொடுத்து, சென்று வா மகனே செருமுனை நோக்கி என வாழ்த்திவிட்ட திருவிடத்து காட்சிதனை போற்றி பாடாதோர் உண்டோ திருமகளே இந்த பூ உலகில். இதற்கான கரு புறநானூறு 279. கெடுக சிந்த கூடிதிவள் துணிவே மூதின் மகளிர் ஆதல் தகுமே, மேனால் உற்ற செருவிற்கு இவள் தன்னை யானை எரிந்து கலந்தொழின் அனனே, தெருநல் உற்ற செருவிற்கு இவள் கொழுனன்